कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नामिने गौरत्वे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् विधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वाससात्यदेशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी, हरे कृष्ण प्रभु। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ओम कृष्णा வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா எடுத்திருந்தாங்க உஷா மாதாஜி, கிளாஸ் எடுத்திருந்தாங்க. நம்ம இன்னைக்கு 18ஆம் அத்தியாயத்துல 10வது ஸ்லோகம் முடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. 11வது ஸ்லோகம் எடுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அத்தியாயம் 18, அதாவது மோட்ச சன்னியாசி யோகம் சொல்லப்படுது. இதுல பகவான் வந்து ரொம்ப அழகா முடிவுரை கொடுக்கிறார் இந்த அத்தியாயத்துல. அதாவது துறவத்தின் முழுமையை நம்ம பார்க்க போறோம். முடிவுரை கொடுக்கிறார். இந்த அத்தியாயத்தோட சிறப்பு என்னன்னா 5 விதமான செயல்பாடுகள், 5 விதமான செயல்பாடு முக்கியமா கொடுக்குறோம். அதுல வந்து நம்ம என்ன மாதிரிலாம் நம்ம வாழ்க்கையில எப்படி இருந்தோம், அதாவது சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், அதுல வந்து எப்படி இருந்தோம் அப்படின்றத நம்ம இதை பார்க்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருமே தவறா எடுத்துக்க வேண்டாம். காரணம் என்னன்னா, ஒரு நோட் புக்கு கண்டிப்பா எடுத்துக்குங்க. எடுத்துக்கிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அது நமக்கு தேவையில்லை இல்லைங்களா? ஆனாலும் இந்த இடத்துல நாம அது புரிஞ்சுக்கணும். அதனால எந்தெந்த ஸ்லோகத்துல நான் சொல்றோமோ அந்தந்த ஸ்லோகத்து வழியா ஒரு மார்க் கொடுப்பாங்க. அந்த மார்க்கை நீங்க நோட் பண்ணணும். நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நாம இருக்கிறோம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த குணத்தை வந்து மாறுங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 18 அத்தியாயத்துல இந்த 3 குணங்களை பத்தி தான் பகவான் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த 3 குணத்துல நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். நம்ம எல்லாம் கர்மிகள் தான் இல்லைங்களா? நம்ம எல்லாம் கர்மினால பௌதிகவாதிகள் தான் நம்ம எல்லாருமே. சோ அதனால நம்ம அந்த குணத்துல 3 குணத்துல ஏதோ ஒரு குணத்துல நம்ம இருப்போம். அந்த குணத்துல இருந்து வெளியே வரணும். அந்த 3 குணத்துல இருந்து வெளியே வரணும். அதுதான் ரொம்ப சுத்த சத்துவம் இல்லைங்களா? அதை பத்தி தான் பகவான் இந்த அத்தியாயத்துல ரொம்ப நுணுக்கமா சொல்றார். அது ரொம்ப நம்ம உன்னிப்பா பார்க்கணும். அதே மாதிரி நாம இது வரைக்கும் எப்படி இருந்தோன்றதை நாம தான் புரிஞ்சுக்கணும். நம்ம யாருக்கும் சொல்ல வேண்டாம். உங்களுக்குள்ளே வச்சுங்க. நீங்க ஒரு மார்க் போட்டுங்க. 3னா 3, 2னா 2, 2னா அது கடைசியா வந்து சொல்லும் போது நீங்க அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதை உங்களுடைய லைஃப் ஸ்டைல மாத்திக்கங்க. ஓகேங்களா? நம்ம பணம் சம்பாதிக்கணும், உழைக்கணும், எல்லாம் செய்யணும். அது கீதையில என்ன சொல்லுது, வேதங்கள் என்ன சொல்லுதோ அது பிரகாரம் நாம மாத்திக்கிட்டா நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து புரிய வரும். வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு சப்போர்ட்டா இருக்கும் இந்த கீதையை பொறுத்த வரைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன முழுக்க முழுக்க சாமியாரா போயிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. இது சாமியார் போறதுக்காக இல்ல, நம்ம வாழ்க்கைக்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரொம்ப இம்பார்ட்டன்டா கொடுக்குறாரு பகவான் இந்த அத்தியாயத்துல. ரொம்ப நிறைய விஷயங்கள் கொடுக்குறாரு. நம்ம நிறைய பணம் சம்பாதிக்கலாம், தப்பு கிடையாது. நமக்கு வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏத்த மாதிரி நமக்கு பலன் கிடைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டு போக முடியும். அது எப்படி பக்குவமா கொண்டு போகணுன்றதையும் பகவான் சொல்றாரு. பணம் வேணும், நிறைய சம்பாதிக்கணும், வேணும், ஆனா அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற. அது கொடுக்கறதுனால நீ வசந்த இடத்துக்கு போவ, முத்தியும் கிடைக்கும்ன்ற. முத்தியும் கிடைக்கணும். பணம் சம்பாரி, எவ்வளவு கொடு சம்பாரி, ஆனா அடுத்தவங்களுக்கு கொடு. எல்லாருக்கும் தானம் தர்மம் கொடு. அப்ப கொடுத்தீங்கன்னா நீ முத்தி அடைவன்ற. அதுதான் ரொம்ப வாழ்க்கையில இம்பார்ட்டன்ட். அது ரொம்ப புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப அழகா முடிவுரை கொடுக்கிறார்.
அது எப்படி எப்படி சம்பாதிக்கணும், எப்படி நல்வழியில சம்பாதிக்கணுமா, எந்த மாதிரி போகணும் அப்படின்றது ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அப்பமா ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுகிற ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌரபக்த விருந்தி ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. சரி, நாம 18 அத்தியாயத்துல டைரக்டா உள்ள போயிடுவோம். ஏற்கனவே நீங்க படிச்சிருக்கனால என்னென்ன பார்க்க போறோம்ன்றத ஒரு சின்ன விளக்கம். கர்மம் மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கம் நாம பார்க்க போறோம். அதாவது 1ல இருந்து 18வது, அதாவது பாத்தீங்கன்னா 18வது பதம் வரைக்கும். இந்த 18வது பதம் வரைக்கும் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் 2 விதமான சந்தேகம். எங்க கர்ம யோகத்துல சந்தேகப்பட்டது திருப்பிங்கிறது விளக்கம் கேட்கறான். 3வது அத்தியாயத்துல டவுட் வந்தது, அந்த பகவான் அங்க விரிவா கொடுத்தாரு. தியாகமா சன்னியாசியான்றது அது விளக்கம் இங்க திருப்பி கேட்கறான், முடிவுரை கேட்கறான் பகவான் கிட்ட, சந்தேகத்தை கேட்கறான். ரொம்ப அழகா பகவான் அதாவது சன்னியாசியை பத்தியும் தியாகத்தை பத்தியும் சொல்றாரு. ரெண்டுமே ஒண்ணுதான். பாத்தீங்கன்னா குத்தா மதிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒண்ணு. என்னப்பா சன்னியாசினா தியாகம் தான், குடும்பத்தை வாழ்க்கை சமுதாயத்தை விட்டுட்டு தியாகம் மட்டும் போறோம், அது தியாக யோகம் தானே அப்படின்னு நம்ம சிம்பிளா சொல்லிடுவோம். சோ அதுக்குள்ள டெபினிஷன் ரொம்ப அழகா பகவான் கொடுக்குறாரு. அது என்ன விளக்கன்றது ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அதாவது வேதங்களை சார்ந்து ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அது ரொம்ப ரொம்ப உன்னிப்பா கவனிச்சா நம்ம புரிய வரும். அதுல என்ன சொல்றாரு பகவான் இறுதி கருத்து கொடுக்குறாரு. அதுல செயல்படுவங்களுக்கு யார் காரணம்ன்றாரு. அப்போ இந்த முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான செயல்பாடு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடல் சார்ந்த செயல் செய்பவர் யார், முக்கியமா அது நோட் பண்ணணும். நாமளா செய்யறோம், பகவானா செய்யறாரு, இல்ல மாயாவை செய்து, அது என்னன்றது ரொம்ப அழகா கொடுக்குறாரு. செய்பவர் யார்? நம்ம நினைக்கிறோம் நான் தாண்டா பணம் சம்பாதிச்சேன், நான் தாண்டா அந்த குடும்பத்தை காப்பாத்துறேன், நான் தாண்டா அந்த சமுதாயத்தை காப்பாத்துறேன்னு நினைக்கிறான். பாத்தீங்களா, அதுதான் செய்பவர் யார் அப்படின்னு சொல்றாரு. இந்த உடல்னா யாரு? இது நம்மளுடைய சேத்திரம், நம்மளுடைய இருப்பிடம். நாம சொல்றோம் நம்ம இப்போ நம்ம நிக்கிற இடம் பூமி, அது பூமி நம்மளுதான். நம்ம இருக்கிற இடம் இன்னைக்கு இந்த இடத்துல பிரசவத்துல இருப்பேன், நாளைக்கு நான் அங்க இருப்பேன், நான் பாரிஸ்ல இருப்பேன், எங்கெங்கயோ போறேன். அப்ப எப்படி அது சொல்ல முடியும்? நம்ம இடம் சொல்ல முடியுமா? இது பகவானுடைய இடம் இல்லைங்களா? இந்த உடல் சரீரம் பகவானுடையது. நம்ம அந்த பகவான் இந்த உடலை கொடுத்திருக்கிறார். உள்ள இருக்கிற ஆத்மா உள்ள இருக்குது. அப்ப செய்பவர் யார்? நம்ம என்ன செய்கிறோம்? அதை முடிவுரை கொடுக்கிறார். அதே மாதிரி புலன்கள்னா என்ன அப்படி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம். அந்த புலன்கள் எந்தெந்த குணத்துல எந்தெந்த மாற்றம் ஏற்படுது, யாரால மாற்றம் ஏற்படுது அப்படின்றதையும் விளக்குறாரு இந்த அத்தியாயத்துல. அதே மாதிரி முயற்சி, நாம செய்யற முயற்சி, எந்த செயலுமே நம்ம முயற்சி கொடுக்கணும். அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பகவான் கொடுத்துருப்பாப்பா. நம்ம பாட்டு என்ன சாப்பிடாம எப்படி பகவானுக்கு ஹரிபக்தியோட நம்ம பக்தி கொடுத்தா போதும், அவர் நம்மள வழி நடத்துருவாருப்பா. எல்லாருமே அதான் சொல்றாங்க, எல்லாருமே அதான் சொல்றாங்க. என்ன பகவான் பார்த்து பாருப்பா, நான் என்னப்பா ஹரிபக்தியோட பகவான் நாம சொல்லி நான் பாட்டு கிடக்குறேன்ப்பா, அவர் வழி நடத்துவாரு. கிடையவே கிடையாது. நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். உடல் ஆத்மா விட்டு வெளியே உடலை விட்டு போற வரைக்கும் நாம முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். பகவான் கை கொடுக்க மாட்டார். இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும். அவர் செய்ய மாட்டார், நாம தான் செய்யணும். எல்லாம் சொல்லுவாங்க, நான் ஹரிபக்தியோட நான் நாமத்தை சொல்லிட்டே இருந்தா போதும், பகவான் எனக்குள்ள இருந்துட்டு எல்லாம் செஞ்சிருவான்னு. கிடையவே கிடையாது. அது உங்களுக்கு எண்ணத்துக்கு தகுந்த மாதிரிதான் நடக்கும். அதுதான் வேதம் சொல்லுது. நீதான் முயற்சி பண்ணணும், நீதான் அதை முயற்சி பண்ணி அதை செயல்படுத்தணும். உன் வாழ்வில் என்ன, உன் உளவில் என்ன அப்படின்னு நீ செயல்படுத்தணும். ஆனா உள்ள இருந்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு, கை கொடுப்பாரு, கை கொடுக்காம இருக்க மாட்டார், கை கொடுப்பாரு. அதையும் அவரு நம்பிக்கை வச்சுட்டு நம்ம இருந்தோன்னா கை கொடுப்பாரு. நம்பிக்கையோட இருந்தா கூட சில நேரத்துல நமக்கு போன கர்ம வினைகள் தகுந்த மாதிரி நமக்கு ஒரு விஷயம் நடக்கும். இது ஏன் சொல்றேன்னு வச்சுக்கலாம், இப்ப நம்ம லெவல் 1 நம்ம நிறைய படிச்சோம். லெவல் 2ல இனி லெவல் 3ல போறீங்க பாத்தீங்களா, அந்த உபநேசம் படிக்கும் போது தான் இன்னும் நாங்க நிறைய புரிய வரும். இப்ப வரைக்கும் நான் சொல்லிக் கொடுப்பேன், என்ன சொல்லுவோம்னா பகவான் பார்த்துப்பார், பகவான் பார்த்துன்னு சொல்லுவோம். ஆனா லெவல் 3ல போகும்போது பாத்தீங்கன்னா அது அப்படியே உல்டாவா இருக்கும். அப்போ புரிதல் கம்மியா இருக்கும். அப்பதான் இதுல ரொம்ப அழகா சொல்றாரு, நம்முடைய முயற்சி இம்பார்ட்டன்ட். கடைசி காலகட்டத்துல கூட, இறக்கும் தருவாயில கூட பகவானை நாம விட்டுட்டோம்னா, ஹரிபக்தி இல்லாம விட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு முத்தி கிடைக்காது. அப்ப சொல்லுவோம், என்னப்பா திரும்பவும் நம்ம இங்கேயே போந்துட்டான்ப்பா, என்னப்பா இது இப்படி பண்ணிட்டாரப்பா பகவான், அப்படிலாம் ஒண்ணு போன ஜென்மத்துல பண்ண அந்த ஞாபக சக்தி கிடைக்கும். அப்ப நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், தப்பு பண்ணிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை அனலைஸ் பண்ணி நம்ம போகணும், மேல போகணும் இல்லைங்களா? சோ அதோட முயற்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுவும் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அதே மாதிரி பரமாத்மா, எல்லாருடைய உயிர் வாழ்க்கையிலையும் பரமாத்மா இருக்கிறார் இல்லைங்களா?
எல்லா உயிரோடையும் அதை பத்தி ரொம்ப அழகா இந்த அத்தியாயத்துல செயல்பாடுக்கும் யார் காரணம்னு சொல்லிட்டு இந்த 5 விதமான காரணங்கள் கொடுக்குறாங்க. அது நம்ம தெளிவா படிப்போம். முக்குணங்கள் இப்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த 19ல இருந்து 40 பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா, இப்ப இந்த உடல் செய்பவர், புலன், முயற்சி, பரமாத்மா, இந்த 5 செயல்பாடுக்கும் இந்த முக்குணங்கள்னால எப்படி மாற்றம் எதால வருதுன்னா திருப்பி ஒரு 5 என்ன பாருங்க, ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி. இந்த 5 இத முடிவரையா கொடுக்கிறார். ஏற்கனவே உடல் செய்பவர், புலன், முயற்சி, பரமாத்மா பார்த்தோம். இதுல இந்த முக்குணங்கள் என்ன பண்ணும், ஞானத்தால நாம இருக்கும்போது இந்த முக்குணங்கள் எப்படி இருந்தோம், நம்முடைய புரிதல் இன்டெலிஜென்ட் நம்ம எப்படி மாதிரி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுலயும் இந்த முக்குணங்கள் எப்படி இருந்தோம், நம்முடைய செயல் எப்படி இருந்தோம், நம்முடைய உறுதித்தன்மை எப்படி இருந்தது, நம்முடைய மகிழ்ச்சி எப்படி இருந்தது, இந்த முக்குணங்கள் சார்ந்து எப்படி இருந்தது நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை புரிஞ்சு நாம அதுல இருந்து நம்ம வாழ்வியல இருந்து மாத்திக்கணும், சேஞ்ச் பண்ணிக்கணும். அது என்ன சொல்ல வரும்னா, இந்த இந்த 3 செயல்பாடுமே இந்த முக்குணங்கள் இல்லாம நம்ம செயல்பாடுதான் ரொம்ப அதி உத்தமம். இந்த ஞானம் எப்படி இருக்கணும், சுத்த சத்துவத்துல இருக்கணும், புரிதலும் அப்படிதான் இருக்கணும், செயலும் அப்படிதான் இருக்கணும், உறுதி தன்மையும் அப்படிதான் இருக்கணும், மகிழ்ச்சியும் அப்படிதான் இருக்கணும். இல்லைங்களா? பார்ப்போம், விரிவா பார்ப்போம். 40 பதம் வரைக்கும். செயல்படுவர்களின் பக்குவமானவர்கள் யார்? 4 சமுதாய வர்ணங்கள், கடமைகள் என்ன அப்படின்னு திருப்பி நாமோ 3ஆவது அத்தியாயத்தில 4ஆவது அத்தியாயத்தில படிச்சது 2, 3, 4 இதை படிச்சு நம்ம திருப்பியும் இதுல வரும், நமக்கு விரிவா படிக்கலாம். அதே மாதிரி பரமனை அடைதல், அதாவது செயல்படும் 3 பக்குவமான அதாவது அடைதல், அதாவது பக்தி யோகம் தான் முக்கியமா நம்ம பார்க்க போறோம். முடிவுரை கொடுக்கிறார் இது இந்த 55வது பதம் வரைக்கும். முதல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 56ல இருந்து 66வது பதம் வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இனி வர 56ல இருந்து 78 பதம் வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரொம்ப அழகா முடிவுரை கொடுக்கிறார் பகவான் இந்த அத்தியாயத்துல. இந்த ஸ்லோகத்துல என்னைக்குமே நீங்க மிஸ் பண்ணாத பாருங்க கிளாஸ்ல. நீங்க இது வரைக்கும் இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, இப்ப வந்தீங்க போனீங்க அது பிரச்சனை இல்லை. இனிமேல்ட்டு வர இனிமேல் வர கிளாஸ்ல இந்த ஒரு வாரம் தான் கிளாஸ் நடக்கும். கரெக்டா வெள்ளிக்கிழமை கூட இந்த 18 டைம் இந்த முடிச்சிடலாம். அடுத்த வாரத்துல இருந்து லெவல் 3 ஸ்டார்ட் பண்ண போறோம். அதனால இந்த வாரம் ஃபுல்லா எல்லாமே கரெக்டா அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, அதாவது பகவானுடைய அன்பு 56ல இருந்து 66. பகவான் கிருஷ்ணனிடம் சரணடைதல் எப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னத அமைதி, மிக உயர்ந்த நித்திய தாமம், பாவ விளைவிலிருந்து விடுதலை, இந்த 3 சாராம்சம் மூலியமாக. நம்பிக்கையின் ஒரு துளி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பின்பற்றுதல், பக்குவம், பின்பற்றுதல், தொலைதல். அதாவது பின்பற்றுதல் நம்ம என்ன மாதிரி நம்ம பாவ தொலைதெல்லாம் பார்த்து நம்ம அழகா விரிவா இதுல படிக்கலாம். அதே மாதிரி இறுதி விலை கொடுக்குற ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 67ல இருந்து 78வது பதம் வரைக்கும். ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் பகவான் கொடுக்கறது யாரால பெற முடியும், இந்த ஞானம் விநியோகிப்பவர், அப்புறம் படிப்பவர், நம்பிக்கை கேட்பவர், நம்பிக்கையுடன் கேட்பவர், உன்னத மங்கலம். ஸோ இந்த 5 செயல்பாடு மூலியமாக 67ல இருந்து 78வது பதம் வரைக்கும் முடிவரை கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு ஸ்லோகமும் பொறுமையா நின்று நிதானமா படிக்கலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம இது வரைக்கும் படிச்சுக்கிது 10வது ஸ்லோகம் வரைக்கும் படிச்சிருக்கிறோம். 10வது 11வதுல இருந்து நம்ம படிக்க போறோம். என்ன படிக்க போறோம்? கர்மா மற்றும் ஞான யோகத்தின் சுருக்கத்தை நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? 19ல இருந்து 40 வரைக்கும் முக்குணங்களை பார்க்க போறோம். சரி, இன்னைக்கு உள்ளது மட்டும் நீங்க பார்ப்போம். ஓகேங்களா? இதெல்லாம் முன்னாடி பார்த்திருப்பீங்க. சன்னியாசினா என்ன, தியாகம்னா என்ன அப்படின்னு. சன்னியாசின்றது பௌதிக நோக்கத்துக்காக செயல்களை துரத்தல், அதாவது பௌதிக நோக்கங்களுக்காக செயலை துரத்தல் சன்னியாசம். தியாகம் பலன்களை துரைத்தல், நம்ம பலன்கள் துரைத்தல் அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? அர்ஜுனோட சந்தேகம் அது ரொம்ப அழகா படிச்சிருப்போம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த ஸ்லைட் தான் யூஸ் பண்ணாங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இல்ல பிரபுஜி, எல்லாம் இங்கிலீஷ்ல எடுத்துன்னு வந்தாங்க. அவங்க கையில இத ஓபன் பண்ண முடியலையா, சோ எல்லாமே இங்கிலீஷ்ல வந்தது பிரபுஜி. சரி சரி, இங்கிலீஷ் வச்சு தான் நடத்துனாங்க பிரபுஜி. ஓபன் பண்ணுங்க. ஓகே, புரிஞ்சதுங்களா உங்களுக்கு எல்லாருக்கும்? நல்லா நல்லா சொல்லி கொடுப்பாங்க, நல்லா அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. கரெக்டா புரிஞ்சுது பிரபுஜி, புரிஞ்சுது. வாசிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணோம் டபுள் லைன். சரி, ஓகே. இப்ப 11வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யார படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாரு வாசிக்கிறீங்க? வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க பிரபு. நான் வாசிக்கிறேன். யாராவது படிங்க, டைம் ஆச்சு. दहि देह प्रदा सत्यम व्यक्तुम कर्माण्य शेषदः यस्तु कर्म फल त्यागी सद्यागीत्यपि दीयते. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा.
இந்த இந்த பதம் வந்து நமக்கு என்ன கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடலை உடையவன் எல்லா செயல்களும் துறப்பது அசத்தியம். பலன்களை உண்மையான துறவி என்பது உண்மையில் ஆனால் செயலில் துறப்பவன் என்று கூறப்படுகிறான். இதுல வித்தியாசம் ஒரு நம்ம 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 புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க. சரி, உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது அப்படின்னு சொல்றாரு. அசத்தியம் இல்லைங்களா? அதாவது இங்க என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, 3 விதமா பிரிக்கிறாங்க. உண்மையான துறவி எல்லா செயல்களும் பலன்களை துறப்பவன், கர்ம பல தக்கியன்னு சொல்லப்படுது. அதாவது உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது என்பது உண்மையில் அசத்தியம். இப்ப நம்ம வந்து ஒரு குடும்பத்தை விட்டு வெளியே போறார். நம்ம குடும்பத்துல ஒரு பையனா இருக்கிறார், இல்ல அண்ணனா இருக்கார், தம்பியா இருக்கார், ஏதோ ஒரு உறவு முறையில இருக்கிறார். அவர் நம்மளை விட்டு வெளியே போறார். வெளியே என்ன சொல்லிட்டு போறாருன்னா, நான் துறவறம் போறேன் அப்படின்னு சொன்னா, நம்ம குடும்பத்துல கூட ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஏக்கமா தான் இருக்கும் இல்லைங்களா? ஏக்கமா இருக்கும். ஆனா அந்த ஆத்மா வந்து துறவி எடுத்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா, சமுதாயத்தையோ, நம்ம குடும்பத்தையோ எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஒதுக்குப்புறமா போய் இருந்துகிட்டு பகவானுக்கு ஹரிபக்தியோட இருந்து தியானம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். பகவானுக்கு பக்தி கொடுக்க ஆரம்பிச்சிருவான். இருந்தாலும் வந்து ஆரம்பத்துல கொஞ்ச நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து உதாரணம் சொல்ல போன்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம இந்த தீட்சை வாங்குறோம். ஹரிநாம தீட்சா வாங்கிக்கிறோம்னு வச்சுங்களேன். இதுக்கு 3 விதமான ஸ்டெப் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஷெல்டர் எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. ஷெல்டர் எடுத்துக்கணும்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா, இந்த 4 விதமான செயல்பாடு பண்ணணும். அது ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு. அந்த ஃபார்மாலிட்டி கடைபிடிக்கணும். நான்வெஜ் எடுத்துக்கூடாது, காஃபி, டீ குடிக்கக்கூடாது. அப்புறம் வந்து புலால் தவறான பாலுணர்வு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, கேம்பிளிங் இருக்கக்கூடாது, சீட்டாட்டம் ஆடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் 4 விஷயங்கள் கட்டுப்பாடா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஷெல்டர்ல வரும். சில சில வந்து ஷெல்டர் எடுக்கும்போது சொல்லுவாங்க, காஃபி, டீ கூட தவிர்க்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். இருந்தாலும் பரவாயில்ல ஷெல்டருக்கு. அடுத்த ஸ்டேஜ் ஒண்ணு இருக்கு. அடுத்த ஸ்டேஜ் இப்போ அந்த ஸ்டேஜ் போகும்போது பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நெறைய விஷயங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி நெறைய விஷயங்கள் சொல்லிக் குடுப்பாங்க. 3வது ஸ்டேஜ் தான். 3வது ஸ்டேஜ் வரும்போது தான் பாத்தீங்கன்னா, ஐடிசி கோர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அத படிக்க வைப்பாங்க. அத வந்து அது புரிதல் சொல்லிக் குடுப்பாங்க. இது நம்ம வேதங்கள்ல இருந்து நம்மளுடைய சம்பிரதாயம் எப்படிப்பட்ட சம்பிரதாயம், நம்மளுடைய சட்டதிட்டங்கள் என்ன அதெல்லாம் சொல்லிக் குடுப்பாங்க. என்ன என்ன மாரி நீங்க பக்தி குடுக்கணும் அப்படின்னு சொல்லிக் குடுப்பாங்க. சோ இந்த வழிமுறைலாம் இருக்கு இல்லீங்களா? அதுக்கப்புறமா தான் நம்ம தீட்சை எடுத்துக்க முடியும். அதே மாரி தான். துறவறம் போறவங்க ஃபர்ஸ்ட்ல வந்து பௌதிகமா தான் இருப்பாங்க. அப்பா, அம்மா விட்டு வெளிய வராங்க, சமுதாயத்த விட்டு வெளிய வராங்கன்னா, அந்த பாதிப்பு இருந்துட்டே இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. அப்போ உடனே வந்து அவங்களுக்கு சன்னியாசி குடுத்துற மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு என்ன இது பண்ணுவாங்க. அதாவது பிரம்மச்சாரி விரதம் இருக்க சொல்லுவாங்க. கொஞ்ச நாள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு. இப்போ நம்ம கோயிலோட இருக்காங்க ஒரு பையன் இருக்கிறாப்புல, வாசுதேவன் ஒரு பையன் இருக்கான். சின்ன பையன் தான். அவரு ரொம்ப நாளாவே அவர் வந்து நம்ம கோயில்ல இப்போ ஒரு 3 மாசமா இருக்கிறாப்புல. அவருக்கு ஆச்சாரிகளோட ட்ரெஸ் வாஷ் பண்றது, சில பிரபுபாதாவோட ட்ரெஸ் வாஷ் பண்றது, பகவானோட ட்ரெஸ் வாஷ் பண்றது, அது இன்னும் தீட்சை குடுக்கல அவருக்கு. அந்த வேலைலாம் பண்ணுவார். இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறமா என்ன பிரம்மச்சாரி விரதம் அவரு எவ்வளவு நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கு. அத முடிச்ச உடனே தான் அவருக்கு என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா தீட்சை குடுப்பாங்க. அப்புறமா சன்னியாசி உடனே கிடைக்காது. அது ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தா சன்னியாசி குடுப்பாங்க. இந்த மாரி ஒரு ஒரு குவாலிட்டி இருக்கு. இங்க என்ன பண்றேன்னா, தன்னுடைய செயல துறக்கணும் முதல்ல அவரு. அவர் வந்து ஒரு பக்தரோட ப ப நம்முடைய குருவோட ட்ரெஸ்ஸ வாஷ் பண்ணணும். அவருக்கு எல்லா விதமான பணிவிடை பண்ணணும் அவருக்கு. அவருடைய மெத்தைய ரெடி பண்ணி குடுக்கணும். படுக்க உதவிக்கு ரெடி பண்ணி குடுக்கணும். அவரு காத்தோட்டமா இருக்கலாம் பண்ணணும். அவருக்கு என்ன சாப்பிடுவாரு? என்ன செய்யணும்? அப்படின்னு எப்படி அனுமான் வந்து எப்படி ராமபிரானுக்கு உபதேசம் எப்படி அவரு பணிவிடை பண்ணாரோ, அது மாரி இருக்கணும் ஒரு சிஷ்யன்மார். அப்பதான் உண்மையான துறவறம் பண்ண கிடைக்கும். இல்லைங்களா? அது அந்த எந்த பலனையும் எதிர்பார்க்காம செய்யணும். ஆத்ம ரூபத்துல செய்யணும். ஒரு கோவிலுக்கு போனோம்னா, பகவான தரிசிக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. அங்க உள்ள ஆச்சாரிகள தரிசிக்கணும். ஏன்னா, அவங்க வந்து அவங்கள தரிசிச்சாவே பகவான தரிசிக்கிற தன்மை அது. நெறைய பேர் இப்ப திருப்பதி தேவஸ்தானம் போவாங்க. நெறைய பேர் போவாங்க. திருப்பதி மட்டும் சாமிய மட்டும் பார்த்து ஓடியாந்துருவாங்க. வாராசாமிய பார்த்துட்டு, பகவான பார்த்துட்டு ஓடியாந்துருவாங்க. ஆனா, அங்க இருக்கிற ஆச்சாரிய பார்க்கணும். யாருக்கா எத்தனை பேர் போய் பார்த்திருக்கீங்க ஆச்சாரிய? எங்க இருக்கு தெரியுமா முதல்ல? திருப்பதியில ஆச்சாரியோட ஸ்தலம் இருக்கு. ஆசிரமம் இருக்கு. யாராவது போய் பார்த்திருக்கீங்களா? அவர்ட்ட போய் இல்ல. ஆசீர்வாதம் வாங்கியிருக்கீங்களா? அவர பார்க்கலனாலும் பரவாயில்ல. அந்த ஆசிரமத்தையா போய் பார்த்திருக்கீங்களா? பார்த்துட்டு அது ஒரு பிருந்தாவனம். திருப்பதி மேலேயே இருக்கு. தெரியாது. ஏன் நம்ம வேதம் படிக்கல, உணரல.
புரிஞ்சிக்கல. எப்பவுமே நாம கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி மூலஸ்தானத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி திருப்பதியில பொறுத்த பாத்தீங்கன்னா முதல்ல போய் பிருந்தாவனம் போகணும். அவருடைய பிருந்தாவனத்துக்கு போயிட்டு பகவானை தரிசிக்கின்ற பிருந்தாவனம் போயிட்டு அங்க அவருக்கு மலர் அலங்காரம் எல்லாம் பண்றதுக்கு மலர் அங்கதான் நிறைய இருக்கும். நிறைய சூப்பரா இருக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். அங்க ஆச்சாரியோட சமாதி இருக்கு. பகவான் கோயில் பின்னாடி பேக் சைட்ல இருக்கு. குருமொழியில இருக்கு. அவருடைய ஆசிரமம் இருக்கு. இப்போ அந்த அந்த வழிபாடு இப்போ வந்து அந்த அந்த பரம்பரை இப்போ இருக்கிறாங்க. அங்க போனீங்கன்னா அங்க சன்னியாசி ரூம் இருக்கு. அந்த ரூம்ல உட்கார்ந்துட்டு இருப்பாரு அவர். அவருடைய வழிமுறை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் நம்ம ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் வாராசாமி கிட்ட போகணும். கொளக்கரைக்கு போயிட்டு கொளக்கரையில போய் தண்ணி முக்கிக்கிட்டு தலை தெளிச்சுக்கிட்டு சில பேர் குளிக்கலாம், சில பேர் குளிக்காம தண்ணி தெளிச்சுக்கிட்டு அந்த கங்கை நீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாராசாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் மூலஸ்தானத்துக்கே போகணும். பலன் இது மாதிரி வழிமுறைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஆச்சாரிய முதல்ல நம்ம திருப்தி அப்பதான் பகவானுடைய சேவை நமக்கு கிடைக்கும். பகவானுடைய சேவையை பூர்த்தம் அடையும். பகவானுடைய அந்த நம்ம அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஸ்ட்ரெயிட்டா போறதுக்கும் ஒரு ஒரு பேங்க்ல லோன் வாங்க போனா நேரா போனா கொடுத்துருவான், லோன் கொடுத்துருவானா? நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணாதான் நம்ம யாரு விண்ணாந்து வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு எல்லாம் பண்ணாதான் லோன் கிடைக்கும் இல்லைங்களா? பொதுவா சொல்ல வரேன். இப்ப அந்த மாதிரி இது மாதிரி பகவானை தரிசிக்கணும், பகவானுடைய நம்ம அனுகிரகம் கிடைக்கணும்னா ஆச்சாரிகளை ஃபாலோ பண்ணணும் சரிங்களா? அதான் அப்போ அந்த ஆச்சாரிய அணுகும் போது அவர் என்ன கொடுப்பாரு உபதேசம்? எல்லா பலனையும் துற அப்படின்னு. எல்லா பலனையும் துறக்கணும் நாம் இல்லைங்களா? அது யார் சொல்லி கொடுப்பா? கற்றும் அறிந்த முனிவர்கள். அவங்க எல்லாமே அறிஞ்சவங்க. அவங்க சொல்படி நாம நடக்க ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? அவன் பலன்களை துறக்கணும். உடலை உடையவன் எல்லா செயல்களையும் துறப்பது என்பது உண்மையில் அசத்தியம். கண்டிப்பா முடியாது நம்மளால. கணிதமான செயல். பகவானுடைய அனுகிரகம் வேணும், நம்ம ஆச்சாரியோட அனுகிரகம் வேணும். அப்ப நாம் என்ன மாதிரி செய்யணும் பாருங்களேன். நான் பகவத்கீதை படிக்கிறேன், கிளாஸ் படிக்கிறேன், எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா எனக்கு புத்தி கிடைக்கும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா கிடைக்காது. கண்டிப்பா கிடைக்காது. அது அந்த நம்முடைய வாழ்வில் அப்படி கொண்டு வரணும். அதுக்காக நான் என்ன மாதிரி திலகம் விட்டுக்கிட்டு கண்டி மேல போட்டு சுத்தணும் நான் சொல்ல வரல. நம்ம செய்யற செயல், நம்ம பேசுற வார்த்தைகள் யாரையுமே ஹர்ட் பண்ணாம பேசினாவே போதும். யாரையும் நம்ம இது பண்ணாம பேசினா போதும். அந்த மாதிரி ஒரு நடப்பு இதெல்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம். ஆனா ஒருத்தர் தவறான வழியில போறாருன்னும் போது நம்ம பேசலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒரு லிமிட் இருக்கு இல்லைங்களா? அது நம்ம பக்குவம் அடையணும். சோ அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்துதான் துறக்கணும். ஆனா கொஞ்சம் அது கடினமா தான் இருக்கும். இப்ப இந்த பதம் பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்றாரு பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி 12வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. அனிஷ்டம் இஷ்டம் வேஷ்டம் த்ரிவிதம் கர்மண பலம் பவத்யத்யாகினம் பிரேத்ய நதோ சந்நியாசினாம் க்வசித். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க, இந்த பதத்துல இவ்வாறு தியாகம் செய்யாதவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்பவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விலைகளை சேகரித்துக் கொள்கின்றன. ஆனால் அத்தகைய இன்ப துன்பங்களுக்கான பலன்கள் சன்னியாசிகளுக்கு கிடையாது. சன்னியாசிகளுக்கு கிடையாது. பிரம்மச்சாரிகள் உண்டு, ஆனா சன்னியாசிகள் கிடையாது. பிரம்மச்சாரி இருந்துதான் அவன் சன்னியாசி ஆக முடியும். கிரகஸ்தனா இருந்துதான் அவன் சன்னியாசி ஆக முடியும். அதாவது பிரம்மச்சாரி இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா கிரகஸ்தனா இருந்தான்னா சன்னியாசி ஆக முடியும். சன்னியாசி ஆனாதான் இதெல்லாம் பலன் கிடையாது. அப்ப நாம தீட்சா வாங்கிக்கணும், திலகம் விட்டுக்கணும், ஹரிபக்தியோட செய்யணும், ஹரிநாம தீட்சா வாங்கிக்கணும், பிராமண தீட்சா வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா நாம சன்னியாசி எடுத்துக்கணும். எப்ப எடுக்கணும்? 60 வயசு பிறகு நம்ம சன்னியாசி எடுத்துக்கணும். அப்ப அந்த தன்மை வந்தாதான் நமக்கு முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? அதுக்கும் கீதையில என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாரு? தியாகம் செய்யணும். அதுதான் அனிஷ்டம். அனிஷ்டம் சொல்லும் போது நகர துன்பங்கள், அதாவது நரக துன்பங்கள் தான் நம்ம விடுதலை கொடுக்கிறாரு. அனிஷ்டம்னா அதாவது நம்மளுடைய துன்பங்கள்லாம் போக்க முடியும். இஷ்டம் சொல்லும் போது நம்ம என்ன சொல்றோம்? சொர்க்கலோக இன்பங்கள். நம்ம செய்யற செயலுக்கு ஏற்ற மாதிரி இஷ்டப்படுறோம். நாம விஷரம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, மனித பிறவி நமக்கு கிடைக்கும். இப்படி இல்லாம அப்படி இல்லாம இருப்பான். அதுதான் சொல்றது அனிஷ்டம் இஷ்டம் சரி சத்தியஹிதம் அப்படின்னு. நம்ம எப்படி வேணாலும் நம்ம உறவு கொள்ள முடியும் பகவான் கிட்ட. எப்படி வேணாலும் நம்ம செயல்பட முடியும். எப்படி வேணா அது என்னன்னா அது நமக்கு சுதந்திரம் கொடுத்துறாரு. இஷ்டமா இருக்கீங்களா? ஓகே,
அனிஷ்டமா இருக்கீங்களா ஓகே, மிஸ்ரமா இருக்கீங்களா ஓகே, இல்ல மூணுமே கலந்து நான் இருக்கிறேன்னா அது ஓகே. இது மூணுமே இல்லாம நான் சுத்த சத்துவத்துல போறேன்னா அதுக்கும் ஓகே. அதுதான் சொல்றாரு கர்மண பலம் அப்படின்றாரு. கர்மனக பலம் அப்படின்றாரு. உன்னுடைய கர்மா. அதான் சொல்ற இவ்வாறு தியாகம் செய்தவர்கள் தங்களது மரணத்திற்கு பின் விரும்பவை விரும்பாதவை இரண்டும் கலந்தவை என 3 விதமான கர்ம விலைகள் சேகரித்துக் கொள்கின்றனர். ஆனால் அத்தகைய இன்பத் துன்பங்களுக்கு பலனை சன்னியாசிகள் கிடையாதுன்றார். இதோட விளக்கம் இதுல பாருங்க என்ன சொல்றது பாருங்க. இவ்வாறு தியாகம் செய்தவர்கள் அதாவது பாத்தீங்கன்னா அவர்கள் செயல்கள் அவர்களே மரணத்திற்கு பின் 3 விதமான கர்ம வினைகளை சேகரித்துக் கொடுக்கும். மிஸ்ரம் அப்படின்னும் போது மனித பிறவி இரண்டும் கலந்தவை. அது இரண்டும் கலந்தவை என்னதுங்களா? ஆன்மீகம் பௌதீகம். ஆனா அவங்களுக்கு சொர்க்கம் தான் போவாங்க, பகவான் லோகத்துக்கு போக முடியாது. ஆனா மனிதனா பிறப்பாங்க, கர்மிகள் அவங்க. தவறு இல்லைன்னு சொல்றாரு பகவான். அடுத்த பிறவியா கிடைக்கும், நல்ல உடல் கிடைக்கும் அப்படின்றார். இது சத்துவ குணம், மனித பிறவிதான் அப்படின்றார். அனிஷ்டம் அது அனிஷ்டம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா நரக அதாவது நரக துன்பங்கள் நம்மளுக்கும் விரும்பாதவை. விகர்ம பணியில செய்யறவங்க, விகர்ம காரியங்களை செய்யறவங்க வந்து பாத்தீங்கன்னா அனிஷ்டமா இருப்பாங்க. இஷ்டப்படன விரும்பவை சொர்க்கலோகங்கள் லாபங்கள், அந்த லாபத்தை அடையணும், சொர்க்கலோக லாபம் அடையணும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க? திருப்பி மனித உடல் கிடைக்கும் அவங்களுக்கு. அது ரொம்ப நாள் சொர்க்கத்துல இருப்பாங்க. ரொம்ப நாள் சொர்க்கத்துல இருந்து ஒரு யுகம் கூட சில நேரத்தில் இருப்பாங்க, ஒரு யுகம் ஃபுல்லாவோட இருப்பாங்க, கலியுகம் ஃபுல்லாவோட இருப்பாங்க சில. ஆனா முக்தி கிடைக்காது. சொர்க்கலோகம் அழிஞ்சு அவங்களும் அழிஞ்சிருவாங்க, அழிஞ்சு திருப்பி பகவான் தான் போவாங்க. சோ அந்த மாதிரி சொர்க்கலோக இன்பங்கள் கிடைக்கும். அந்த அது அவங்க செய்யற செயலுக்கு ஏத்த மாதிரி கிடைக்கும். அது கருட புராணத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த 3 செயலுமே பாருங்க. இல்ல நம்ம 3 செயலும் எந்த இடத்துல இருக்கோம்னா மிஸ்ரம், அதாவது நம்ம இரண்டும் கலந்தவை. நாம எல்லாருமே பௌதியத்திலும் இருப்போம், ஆன்மீகத்திலும் இருப்போம், கலந்தாப்புல இருப்போம். நாம ஃபேமிலின்னு வரும்போது பௌதியத்துல போயிடுவோம் இல்லைங்களா? ஆன்மீகன்றப்போ பகவானை சார்ந்து செயல்பட ஆரம்பிச்சு. இப்ப நம்ம குடும்பம் இருக்குப்பா, நம்ம பேரப்பிள்ளை இருக்காப்பா, அது பௌதிகம் தான், அது உடல் சார்ந்த செயல் தான் அது இல்லைங்களா? அப்ப அந்த சார்ந்து இருக்கும்போது நாம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மனித பிறவி கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அதுக்கு நம்ம பேரனை கொஞ்சணும், நம்ம பிள்ளைய பார்க்கணும், நம்ம பிள்ளை சொல்றதை கேட்பாங்க. கேட்கணும், கேட்கக்கூடாதுன்னு சொல்லல, கேட்கணும். அது ஆன்மீக தன்மை இருந்தா கேட்க மாட்டாங்க. ஆன்மீக குணத்துல வந்துட்டாங்கன்னா கேட்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா அவங்களுடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாங்க. அவங்களுக்கு புரிதல் எப்படி பண்ணா பகவான் என்ன சொல்லிட்டாருப்பா, 50 வயசுக்கு அப்புறம் தாம்பத்திய வாழ்க்கையுமே இருக்கக்கூடாதுப்பா, குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடாதுப்பா, பற்றற்ற தன்மையா இருப்பான்னு. அது அவங்களுடைய புரிதல். அவங்களுடைய புரிதல் என்னென்ன சொல்றாங்களோ அதுதான் ஃபாலோ பண்ணுமே தவிர அதுக்காக குடும்பத்தை விட்டு வெளியே வான்னு சொல்றது தப்புற. அது வேதம் சொல்லவே இல்லை. வேதம் சொல்ல அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்ல வராங்க? குடும்பத்தை விட்டு நீ வெளியே வரவே கூடாது, இருக்கணும். சன்னியாசி எடுக்கும் போது மாத்திரம் நீ விட்டு வெளியே வரணும். அப்போட என்னன்னா தன் குழந்தைகள் தன் கால நின்றுட்டாங்களா, நின்ன பிறகுதான் அவன் வெளியே வரணும் இல்லைங்களா? இதுதான் சன்னியாசி எடுத்துக்க முடியும். இப்ப நம்ம கோவில்ல சென்னை இஸ்கான்ல வந்து நம்ம டி நகர் இஸ்கான்ல நான் சேவை பண்ணிருக்கும் போது ஒரு சென்னை இஸ்கான்ல இருந்து ஒரு மாதாஜி வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து சில பிரபுபாதா கூட தீட்சை வாங்கணும். ஆனா ரொம்ப படாத பாடுபட்டிருக்காங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து சன்னியாசி எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து 2 குழந்தைங்க இருக்காங்க, 3 பேர் இருந்தாங்க, 2 ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை. அவங்க வந்து யூஎஸ்ல இருந்தவங்க. அவங்க அப்போ கணவரையும் விட்டுட்டாங்க, பிள்ளைகளையும் விட்டுட்டாங்க. அவங்க வந்து இங்க வந்து கோவில்ல வந்து சேவை பண்ணிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. 85 வயசு ஆகுது. இன்னமும் திடகாத்திரமா இருக்கிறாங்க. வந்து கோவில்ல வந்து அழகா சர்வீஸ் பண்றாங்க, அதே மாதிரி உபநேசம் கொடுக்குறாங்க. சன்னியாசி எடுத்துக்கிட்டாங்க. அவங்க சொன்னாங்க எங்களுக்கு 55 57 வயசுல நான் வந்து கோவில்ல வந்து சேவை பண்ண வந்துட்டேன். அப்பெல்லாம் எல்லாமே பிரபுஜி தான் இருப்பாங்க, மாதாஜி எல்லாம் ரூமே கிடையாது. நாங்க பிரபுஜிக்கு வந்து ரூம்ல தான் நாங்க தங்குவோம். ஆனா எங்களுக்கு வந்து ஒரு குப்புதமா ரூம்ல கொடுத்தாங்க மாதாஜி தங்குறதுக்கு அப்படின்னு. நான் அதை ஒரு மாதாஜி மட்டும் தான் நான் இருந்தேன். அவங்க பிரபுஜி கூட இருந்துகிட்டு அப்படியே சன்னியாசி எடுத்துக்கிட்டு இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறேன். இது எல்லாமே வந்து சில பிரபுபாதாவுடைய கருணையில தான் கிடைச்சது அப்படின்னு. ஏன்னா அவரு அந்த மாதிரி வச்சிருந்தார். எந்த ஒரு சம்பிரதாயத்திலும் அது மாதிரி கிடையாது. மாதாஜிலாம் அவ்வளவு ஈஸியமா சன்னியாசி எடுத்துக்க முடியாது, வரவும் முடியாது அவங்களால. குடும்பத்தை விட்டு வெளியே வர முடியாது. பேர பிள்ளைங்க இருக்காங்க, பிள்ளைகள் பாசம் இருக்கும். ஏன்னா தாய் பாசம் இருக்கும் இல்லையா? கஷ்டம் அது. பிரபுஜி சீக்கிரமா வந்துருவாங்க, விட்டு குடும்பத்தை விட்டு வெளியே வந்துரும். மாதாஜி வர முடியாது இல்லைங்களா? அதுக்குன்னு ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு. எது சொல்ல வரேன்னா இது வந்து பாத்தீங்கன்னா மிஸ்ரம், இரண்டும் கலந்தவை பௌதிகவாதிகளுக்கு. ஆனா நரக துன்பங்கள் வந்து அனிஷ்டம். எது வேணாலும் செயல்படுவேன், நான் எப்படி வேணாலும் போவேன், என்ன வேணாலும் வருவேன், என்னோட அனுகிரகத்துக்கு ஏத்த மாதிரி நான் செயல்படுவேன்.
பகவான் மேல நம்பிக்கை இருக்காது, குரு மேல நம்பிக்கை இருக்காது, பெற்றோர் மேல நம்பிக்கை இருக்காது, தன்னை மேல நம்பிக்கை இல்லாம இருப்பான். அவன் இஷ்டத்துக்கு செயல்பட்டுட்டே போவான், அனிஷ்டமா பண்ணிட்டு இருப்பான். அதே மாதிரி இஷ்டான்ற சொர்க்கலோக லாபங்கள் தான் கிடைக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? இந்த பதம் ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். இதை பகவான் ஒரு ஒரு ஸ்லோகத்திலும் முடிவுரை கொடுக்கிறார். 13வது பதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பஞ்சைத்தானே மகாபாகோ காரணானே நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானே சித்தையே சர்வ கர்மணாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பலம் பொருந்தி இளைஞர்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது அறிந்து கொள்ள. அதாவது இதான் சொல்றாரு பாத்தீங்கன்னா, அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி, வேதாம் வேறு வேதாந்தம் படின்ல ரெண்டுமே விஷயங்கள் இருக்கு. இப்ப வேதம் வேதாந்தம் அப்படின்றது யாரோ ஒரு மாத்தாஜி கொஸ்டினா கேட்டாங்க. எப்ப கொடுத்து இந்த கிளாஸ் கொடுத்தா இந்த கிளாஸ் கொடுத்தா ஞாபகம் இல்லை. வேதம்னா என்ன, வேதாந்தம் படினா என்ன, யாருக்கா தெரியுமா? வேதம் வேதாந்தம் ஒரே வேதத்தை 4ஆ பிரிச்சாரு வியாசதேவர். ரிக் யஜுர் சாம அதர்வண வேதமாக. இந்த வேதத்தினுடைய விளக்கம் தான் வேதாந்தம். அந்த உபநிஷத்துல தான் நாம வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. தொகுப்பு அதை பிரிச்சுட்டார். 4ஆ பிரிச்சது மாத்திரம் இல்லாம அதே உபநேசம் கொடுக்குறார். நம்ம வாழ்வியல் இப்போ ஒரு யுகத்துக்கு, இப்ப கலியுகம் 4,32,000 வருஷத்தை அதையும் 4ஆ பிரிக்கிறார் பகவான். வேதங்கள் மூலியமாக 4ஆ பிரிக்கிறார். அதையும் 4ஆ பிரிச்சு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பாட்டை திருப்பியும் 4ஆ பிரிக்கிறார். ரொம்ப நுணுக்கமா படிக்கணும் அது. அப்போ இந்த 108 உபநேசங்கள், வேதாந்தங்கள் படி 108 உபநேசங்களையும் பாத்தீங்கன்னா 10 உபநேசங்கள் தான் இந்த டைம்ல, இந்த காலகட்டத்தில் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ரொம்ப கடினம் அது. அந்த 10 உபநேசம் பண்றதுக்கு முடியாது. அதுதான் சொல்றாரு. அப்போ நிறைவேற்றுவதற்கு, அனைத்து செயல்களையும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்பொழுது என்று அறிந்து கொள் அப்படின்ற இந்த பதமும் படிச்சிருவோம். படிச்சுட்டு விளக்கம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதிரி 14வது பதம். யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி? யாராவது வாசிங்க மாதாஜி. பிரபுங்களா? ஹரே கிருஷ்ணா. டைம் வேஸ்ட் பண்ணணும், சீக்கிரம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பஞ்சதானே மகாபாகோ காரணானே நிபோதமே சாங்கியே கிருதாந்தே புரோக்தானே சித்தையே சர்வ கர்மணாம். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன பாத்தீங்கன்னா 7ஆம் அத்தியாயத்துல, அதாவது பக்தி யோகத்துல முதல் அத்தியாயத்துல நம்ம படிச்சோம். அதுதான் திருப்பி கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார் பாத்தீங்கன்னா, செயலுக்கான இடம் என்ன, இந்த சரீரம், உடல், செய்பவன் யார், அதாவது பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவை செயலுக்கான 5 காரணம். புரியுதா? இப்ப பாத்தீங்கன்னா இடம் என்னது, நம்மளுடைய இடம் என்ன, களம். இது நம்முடைய களம். இந்த உடல் நம்முடைய களம். உடலுக்குள்ள இருக்கிறவன் யாரு, செய்பவன் யாரு, இல்லைங்களா? பல்வேறு புலன்கள். நாம நினைக்கிறோம் 5 விதமான புலன்கள் தான். கிடையாது. நம்ம இன்டெலிஜென்ட், நம்ம தொடுதல், உணருதல், இதெல்லாம் கூட நம்முடைய புலன்கள் தான். அதுவும் புலன் தான். கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, மூக்கால இது மட்டும் புலன் கிடையாது. கையில தொடுறது, காலால தொடுறது, இந்த முடி கூட நம்முடைய புலன் தான். இந்த ரோமம் கூட நம்ம இதுதான். இந்த தோல் கூட இதுதான், புலன் தான், இல்லைங்களா? இது ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள் மூலியமாக செயல்படுது எல்லாமே, இல்லைங்களா? அது நம்ம அதாவது 11ஆம் அத்தியாயத்தை படிச்சோம். 24 தன்மைகள் பார்த்தோம். அந்த இதை பத்தி பார்த்தோம், இல்லைங்களா? சரி, பண்புகளை பத்தி பார்த்தோம். இப்போ அதாவது இறுதியாக பரமாத்மா. இவை 5மே செயலுக்கான காரணம் சொல்லப்படுது. செயல், இந்த களம், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி தான், பலதரப்பட்ட முயற்சி, இறுதியாக பரமாத்மா. சோ இந்த 5மே நம்ம இம்பார்ட்டன்ட் நம்ம எடுத்துக்கணும், இல்லைங்களா? அதுதான் சொல்ற செயல் நிறைவேற்றுக்கான காரணங்கள் பகவான், ஆத்மா, உடல், புலன் மற்றும் பலதரப்பட்ட முயற்சி. இந்த 5மே முக்கியமானதை நாம எடுத்துக்கணும், இல்லைங்களா? இதுதான் நம்ம இப்ப விரிவா கொடுக்க போறார். 15வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க படிங்க மாதாஜி, டைம் வேஸ்ட் பண்ணுங்க. சர்வாங் மனோபிரியத் கர்ம பராரபதே நரக
நியாயம் வா விபரீதம் வா பஞ்சைதே தஸ்ய ஹேதவஹ. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க ரொம்ப ரொம்ப அற்புதம் சரிகிற வாங் மனைவி அப்படி என்ன பாத்தீங்கன்னா, மனிதன் தன்னுடைய உடல் மனம் அல்லது வார்த்தைகளால் நல்லதோ கெட்டதோ எந்த ஒரு செயலையோ செய்தாலும் அதற்கு இந்த 5ம் காரணம் சொல்ற. அப்போ 5ம் காரணம்னா உடல் மனம் வாக்கு. நம்ம என்ன மாதிரி சொல்றோம், வார்த்தைகள், நம்முடைய வார்த்தைகள் நல்லதா கெட்டதா எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு இந்த 5 காரணங்கள் உண்டு. என்னென்ன 5 காரணம் பாத்தீங்கன்னா, பகவான், ஆத்மா, உடல், அந்த உடல், புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி, இந்த 5மே சார்ந்தவைதான். அப்போ உடலால சார்ந்தது பகவான், பரமாத்மா, ஆத்மாவோட சார்ந்தது உடல். ஒண்ணு பாத்தீங்கன்னா அழகா வரும். அது நீங்க அதை கோடிட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா உங்களுக்கு புரிய வரும் உங்களுக்கு அது, இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுதான் பகவான் சொல்றாரு. என்ன சொன்னா, இந்த 5ம் ஒற்றுமையாக ஒவ்வொரு செயலையும் செய்கின்றனர். உடல் சார்ந்து இந்த 5ம் செய்து, மனம் சார்ந்து இந்த 5 செய்து, வாக்கு சார்ந்து செய்து, நம்ம எப்படி பேசணும், என்ன தன்மையில இருக்கணும் அப்படின்றதையும் இந்த 5 விதமான, நீங்க பரமாத்மாவுடைய அனுகிரகத்தோடு செயலும்போது எப்படி இருக்கும் வார்த்தைகள் பாருங்க, உங்க வாக்கு எப்படி இருக்கும் பாருங்க, உங்க மனம் எப்படி இருக்கும் பாருங்க, உடல் எப்படி இருக்கும் பாருங்க. அப்படியே 9 வாசல், அந்த 9 வாசனம் பிரகாசமா இருக்கும். அந்த 7 சக்கராசம் அப்படி பிரைட்டா இருக்கும் உடல்ல. எப்படி? பகவானுடைய அனுகிரகத்தோடு இருக்கும் போது, இல்லைங்களா? பரமாத்மாவுடைய அனுகிரகம் இருக்கும்போது எப்படி இருப்பீங்க? அதாவது ஆத்மாவுடைய அனுகிரகத்தோடு இருக்கும்போது, ஆத்மாவோட அனுகிரகத்தோடு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிரைட்டா இருக்காது. ஏன்னா உடல் சார்ந்து நீங்க செயல்படுவீங்க. அதாவது பலதரப்பட்ட முயற்சியால சார்ந்து இருப்பீங்க. பலதரப்பட்ட பௌதியத்திலையும் போவோம், ஆன்மீகத்திலையும் போயிருப்போம். அப்போ அந்த பொலிவு கிடைக்காது நமக்கு. அப்போ இந்த 5மே எப்படி செயல்படுதுன்னா, உடலாலும் மனதாலும் மனமாலும் வாக்காலும் செயல்படும். ஆத்ம ரூபத்துல, குறைஞ்சபட்சம் ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்பட்டாவே போதும். பரமாத்மா உணர முடியும் நம்மளால. உடலாலையும் மனதாலையும் வாக்காலையும் உணர முடியும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விரிவா நம்ம இதை பார்க்கலாம் பாருங்க. இன்னும் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவத்கீதை நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, நல்ல செயல் கெட்ட செயல் 2மே கொடுக்குது. பகவான் கொடுக்குறாரு, 2மே கொடுக்குறாரு. எப்படி கொடுக்குறாரு? சாஸ்திரம் விதிக்கப்பட்டுள்ள பாதைக்கு ஏற்ப செயல்படும் செயல், இது நல்ல செயல். கெட்ட செயல் பாரு, சாஸ்திர விதிகளுக்கு கொள்கைக்கு எதிராக செயல்படும் செயல் கெட்ட செயல்கள். இது பகவத்கீதை ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குது நமக்கு, இல்லைங்களா? விகர்ம பணி நாம சொல்றோம். விகர்ம பணினா என்னது? சாஸ்திரங்களுக்கு எதிர்மறையான செயல்படுறது, இல்லைங்களா? அதே மாதிரி அகர்ம பணின்ற போது வேத சட்டங்களை சார்ந்து செயல்றது. ஆனா கர்மா 2மே செய்வான். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் மாதிரி கெட்ட குணத்துக்கும் போவான், நல்ல குணத்துக்கும் வருவான், அவன் கர்மா. சோ இந்த 3மே எங்க படிச்ச ஞாபகம் தான் அவங்க எல்லாருக்கும்? 9லயும் படிச்சிருக்கோம், 7லயும் படிச்சிருக்கோம், 8லயும் படிச்சிருக்கோம். 3 அத்தியாயத்திலும் பகவான் சொல்றாரு. அப்ப நம்ம நல்ல செயல் செய்யணுமா கெட்ட செயல் செய்யணுமா? அதான் நம்ம கிட்ட விஷயமே. நல்ல செயல் செஞ்சா முத்தி, கெட்ட செயல் செஞ்சா பாவ விளைவுகள் நம்ம கிடைக்கும். இது எல்லாருக்கும் இயற்கையாவே தெரியும், இல்லைங்களா? அப்ப சாஸ்திரத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். 16 என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயக பஸ்யத் க்ருத புத்திவான் நச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க என்ன சொல்றாரு பாருங்க, எனவே 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுவன கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவர் நிச்சயமாக அறிவுடன் அல்ல அப்படின்னு. இவன் ஞானியே கிடையாது, அவனுக்கு எந்த விதமான ஞானம் கிடையாதுன்ற பகவான். இந்த 5 விதமான காரணங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த உடல் மனம் வாக்கு அதுக்கு தகுந்த மாதிரிதான் இந்த 5 சார்ந்த செயல் தான் செயல்படும். இது இல்ல நான் தான் செய்யறேன், நான் தான் பேசுறேன், நான் தான் சாப்பிடுறேன், நான் தான் தூங்குறேன், நான் தான் இனப்பெருக்கம் பண்றேன், இது எல்லாமே அவனே நானே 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 நினைச்சுக்கும் போது பாத்தீங்கன்னா அவன் அறிவுடையவன் அல்ல. இது எல்லாமே கர்மா, இது எல்லாமே கர்மா. இந்த கர்மத்து மூலியமா தான் நடக்குதுன்றத உணர்ந்து செயல்படுறான் பாத்தீங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம வேதங்கள்ல ரொம்ப இந்த புராணங்களையும் உபநிஷங்களையும் படிக்கணும்னு சொல்றது அதுதான். இப்ப கருட புராணத்துல படிச்சவன் என்ன பண்ணுவான்? ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பான் கருட புராணம் படிக்கிறவன். அதே பத்ம புராணத்தை படிக்கிறவன் உபநிஷம் சார்ந்து இருக்கும் பத்ம புராணம். ஐயனும் சரி, தாயார் பார்வதி தாயாரும் சிவபெருமான ஐயனும் சரி, தாயார் பார்வதியும் சரி ரொம்ப அழகா பேசப்பட்டிருப்பாங்க அந்த பத்ம புராணம். நிறைய விஷயங்களை பத்தி
நம்மளுடைய வாழ்வியல கொடுப்பாங்க. அதுல எப்படி பகவத்கீதை எப்படியோ அதே மாதிரிதான் அதையும் நிறைய விஷயம் இருக்கும். ஆனா அது அவ்வளவு ஈஸியா புரியாது. நம்ம அது நுணுக்கமா உட்காந்து படிக்கணும். பத்ம புராணம் அவ்வளவு அற்புதமா இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த 5மே காரணம் அந்த 5 தான் முக்கியமான விஷயம். அதை யார் தெரிஞ்சுக்கலையோ கண்டிப்பாக அவன் ஞானம் பெற்றவனே அல்ல. இதுதான் பகவான் சொல்றாரு. அப்ப நானே செயலாற்றுபவன், நான் தான் இந்த வீட்டுக்கு எஜமானன், நான் தான் இந்த வீட்டுக்கு அப்படி இப்படி நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்க அது தவறான புரிதல். இன்னொன்னு ஒரு வேதங்களை நான் ஒரு உபநிஷங்களை படிச்சேன். இப்ப நான் கோவிலுக்கு போகும்போது வண்டியில போகும்போது படிச்சோம். அந்த புக்கு எப்பவுமே கொண்டு போவேன். நான் ஆச்சாரிய எழுதின ஸ்ரீ சம்பத்துல எழுதின ஆச்சாரிய எழுதின புக்கு ஒண்ணு வச்சிருக்கேன். நானு ரொம்ப பெருசா இருக்கும். 10 உபநிஷங்கள் சார்ந்தது. அது எப்பவுமே கையில கொண்டு போவேன். அதுல ஒரு இடத்துல படிச்சேன். என்னன்னு படிச்சதுன்னா, இப்ப நீங்க எல்லாம் பேசுறீங்க, நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லையா? இந்த சங்கத்துல எத்தனை பேர் இருக்கும்னு தெரியாது. 9 பேர் இருக்குமா, 8 பேர் இருக்குமா? இவங்க எல்லாம் நம்ம எல்லாருமே போன ஜென்மத்துல ஒரு இடத்துல கனெக்ட் ஆயிருக்கும். ஒரு இடத்துல ஏதோ இடத்துல கனெக்ட் ஆயிருப்போம். நம்ம அந்த உறவுனாலதான் நாம அந்த அதோட இதுதான் நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார வச்சிருக்கோம். இது பகவானுடைய பிரார்த்தம் இருந்தாதான் உட்கார வைக்க முடியும். இப்போ நம்ம குறிப்பா சொல்ல போனா பபிதா மாதாஜி இருக்காங்க, புஷ்பா மாதாஜி இருக்காங்க. எனக்கு ஒரு 3-4 இயர்ஸா எங்களுக்கு நல்ல பழக்கம். எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இது இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் வர காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் அனுகிரகம் இருக்கணும். 2வது பாத்தீங்கன்னா, போன ஜென்மத்துல ஏதோ ஒரு இடத்துல நாங்க தொடர்பு இருந்திருக்கு எங்களுக்குள்ளார. இதுதான் கருட புராணம் சொல்லுது. அப்ப நம்ம யாரை குறை சொல்லுவோம்? யாரை தப்பா நினைப்போம்? யாரை சொல்லுவோமா? நாமோ நினைக்கவே மாட்டோம். அது ஏன்னா அப்போ அந்த புராணங்களை படிக்கணும், உபநிஷங்களை படிக்கணும். நாம யாரெல்லாம் கண்ணால பாக்குறோமோ அவங்க எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆயிருக்கோம். நாமோ இப்போ நம்ம தமிழ்நாட்டுல 8 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 8 கோடி மக்கள் நம்ம பாக்குறோமா? கிடையவே கிடையாது இல்லைங்களா? நம்ம என்னால கண்ணால பாக்குறவங்க மட்டும் கண்ணால பார்த்து நிறைய பேர் பார்ப்போம். விலங்க பார்ப்போம், மனுஷனும் பார்ப்போம். எல்லாரும் நம்ம உறவு கொள்ள முடியாது. நாம யார்கிட்ட பேசுறோம், யாருகிட்ட பேசும்போது நமக்கு அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்கலாம், உங்களை எங்கேயோ நான் பார்த்திருக்கேனே, உங்ககிட்ட பேசுற மாதிரி இருக்குங்க, எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுங்க. இதெல்லாம் என்ன தெரியுங்களா? போன ஜென்மத்துல கனெக்ட். அது நாம தெரியாம நாமளே சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஆத்மாவை நம்ம பார்க்கிறோம்னா அந்த ஆத்மாவை கையெடுத்து கும்பிடணும். இந்த ஆத்மாவை எங்கேயோ பார்த்திருக்கோம், எங்கேயோ பேசியிருக்கிறோம், ஏதோ ஒண்ணு இருக்குன்னா நமக்கு ஒரு புரிதல் எடுக்குன்னா அது நமக்கு அந்த ஞாபக சக்தியை பகவான் கொடுக்குறார். அந்த மாதிரி ஆத்மாவை கையெடுத்து கும்பிடணும். ஏதோ ஒரு இடத்துல உங்களை பார்த்திருக்கேங்க, ஆத்மா ஏதோ ஒரு இடத்துல பார்த்திருக்கேன், பேசியிருக்கிற மாதிரி உணர்வு இருக்கு. ஹரே கிருஷ்ணா, பார்த்து ரொம்ப சந்தோஷம்னு வச்சுக்கலாம். அந்த கனெக்டிவ் நல்லா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகும். அதை விட்டுட்டு தான் என்ற அகந்து இருக்கணும்னா அந்த ஞானம் கிடைக்காது. அந்த ஞானம் கிடைக்காது இல்லைங்களா? ஏதோ ரொம்ப அழகா கொடுக்குறாரு, விரிவா கொடுக்குறாரு. மாதாஜி இந்த வார்த்தையை இந்த கிளாஸை முடிச்சிருக்கனால என்னால ரொம்ப சொல்ல முடியல. நிறைய இருக்கு, விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த வேதம் அவ்வளவு அழகா கொடுக்குது. ரிக்குவேதத்தை படிக்க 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 நிறைய விஷயங்கள் கொடுக்குது நம்ம. அதனால நாம யாரை பார்த்தாலுமே சரி, நம்ம நல்லா பேசுறோம், நம்ம க்ளோஸா போறோம். ட்ரெயின்ல கூட ஏகப்பட்ட பேர் வருவாங்க, பேசுவாங்க, கொல்லுவாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்ம தொடர்பு இருக்கு. ஒரு நாய் நம்மளை கடிக்குதுன்னா போன ஜென்மத்தை நம்ம பண்ண தப்பு. அது கடிக்குது, நம்மள கடிக்குதான் செய்யும். ஒரு நாயா பிறந்து உன்னை கடி பண்ணாங்க. ஏதோ ஒரு வகை துன்பம் கொடுக்கும். அதை ஏத்துக்கணும், ஏத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டு போகணும். அதுக்கு துன்பத்தை அனுபவிக்கணும். ஓகே, நமக்கு துன்பம் வந்திருக்கா, ஏதோ நம்ம பண்ண ஜென்மம், ஏதோ ஒரு ஜென்மத்தை நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். அது நம்ம பலனை அனுபவிக்கணும். அனுபவிச்சுன்னா அதோட முடிஞ்சிச்சு நம்ம லைஃப். அதோட முத்திக்கான காரணத்தை பிடிக்க ஆரம்பிச்சோம். கஷ்டம் வர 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 நம்ம அதுக்கு அடுத்தது முத்தி தான், நம்ம சொர்க்கம் தான் நமக்கு அடுத்தது. கஷ்டம் கொடுத்துட்டாரு பகவான், நம்ம கஷ்டம் கொடுத்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு அது நான் ரொம்ப போயிடும். அவரே குறை சொல்ற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா? அதனால நானே செயலாற்றுவோம் நினைக்கிறவன் தவறு. இது எல்லாமே பகவானுடைய அனுகிரகத்தோடு நடக்குது. நாம செஞ்ச தவிர நாம அனுபவிக்கிறோம். அந்த தன்மையில போகும்போதுதான் இதுதான் தெய்வீகமான குணம். அதுதான் பகவான் இந்த அத்தியாயத்துல 68ல பகவான் அர்ஜுனோட சொன்னார், இது வரைக்கும் நான் நிறைய ஞானத்தை கொடுத்துட்டேன்டா உனக்கு, நீ போர் பண்ண போறியோ பண்ண மாட்டியோ போடா உன் இஷ்டம்டா அப்படின்றாரு. 63ல சொல்றாரு, கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், ராஜ யோகம் எல்லா யோகத்தையும் கொடுத்துட்டேன், தத்துவம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டேன். இனி நீ செய்யறியோ செய்ய மாட்டியோ அது உன்னுடைய செயல், எனக்கு அது சம்பந்தமே இல்லை அப்படின்னு. அதே மாதிரிதான் நம்ம தான் நினைக்கிறோம், நம்ம தான் செயல்படுறோம். அப்ப நான் என்ற அகந்தை இல்லாம செயல்படணும். அதுதான் உத்தம நிலை.
நானே செயலாற்றுபவன் நினைக்கும் போது பாத்தீங்கன்னா, நானே செயலாற்றுவன், தன்னை மட்டுமே செயலாற்றுவன் கருதுபவன், மற்ற செயல்களை மற்ற செய்பவர்களை கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. முக்கியமாக உன்னத காரணமாகிய பரமாத்மாவை, முக்கியமா அவர்தான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17 என்ன சொல்லுது பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। यस्य नाहंकृतो भावो बुद्धिर्यस्य न लिप्यते तत्वापि स इमां श्लोकान् नहन्ति न निबध्यते। हरे कृष्ण प्रभुजी। ஏன் சொல்ற பாருங்க, எவனுடைய நோக்கம் அகங்காரம் இன்றி உள்ளதோ, எவனுடைய புத்தி பட்டுதல் இருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதர்களை அதாவது கொள்ளை செய்தாலும் கொள்பவன் அல்ல, தனது செயல்களை அவன் பந்தப்படுவதும் இல்லை என்ற இந்த அத்தியாயம், இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நீங்க இப்ப இந்த ஸ்லோகத்துல படிச்சு பாருங்க. இன்னொரு வாட்டி நான் படிக்கிறேன். நீங்க உங்களோட கொஸ்டின் யாருமே எதுவும் பேச மாட்டீங்க, ஸ்லோகம் படிக்க மாட்டேன்றீங்க. என்ன சொல்றீங்க, என்ன புரிதல் இருக்குன்னு நான் பார்க்க போறேன். ஏன்னா முடிவரை அடுத்து நம்ம லெவல் 3 போறோம். இதுல முடிவரை கொடுக்கணும். என்ன சொல்றாரு திருப்பி சொல்றேன். இதை படிச்சுட்டு எனக்கு விளக்கம் கொடுங்க. என்னுடைய நோக்கம், அதான் என்னுடைய நோக்கம் அகங்காரமின்றி கோபப்படாம உள்ளதோ, என்னுடைய புத்தி பட்டுதல் இருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகில் உள்ள மனிதரை கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல, எனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் அல்ல இல்லைன்ற. நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, சொல்லுங்க பிரபுஜி, அதாவது நான் செய்யறேன்னு அந்த தன்மை இல்லாம இத செய்ய வச்சது கிருஷ்ணருடைய என்ன சொல்லுது, கிருஷ்ணருடைய அந்த தாட்ஸ் ஏதோ சம்திங் அப்படின்னு எவனை வந்து நான் செய்யல, எதுவும் கிடையாது, நான் ஒரு கருவி, இந்த கருவியை இயக்கத்து நம்ம கிருஷ்ணர் நினைச்சு செய்யறானா அவங்க வந்து அந்த செயல்களால் பந்தப்படுவதும் இல்லை, அதோட பலன்களும் அவங்களுக்கு கிடையாது என்பது என்னோட நான் யோசிச்சது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் கடைசியா பின்னாடி கரெக்டா முடிச்சிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. இன்னும் யாராவது சொல்ல முடியுமா, விளக்கம் கொடுக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. சரி, ஓகே. இப்போ சொல்லுங்க மாத்த, சொல்லுங்க பிரபு. அதாவது சொல்ல வந்தீங்க இல்ல, வேற யாராவது சொல்றாங்களா? ஓகே. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நோக்கம் அகங்காரம் கிடையாது, நான் கோவப்படல, உள்ளது என்னுடைய புத்தி பற்றுதல் இல்லாம இருக்கு, எதுவுமே எனக்கு பற்றுதல் இல்லை. அப்ப என்ன சொல்ற, மனிதனை ஒரு மனிதனை கொன்னா கூட அது பாவமே இல்லைன்ற, பாவமே இல்லைன்ற. இதுக்கு என்ன உதாரணம் சொல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ராணுவ வீரர் இருக்கார். ஒரு ராணுவ வீரர் என்ன பண்றாருன்னா, அவருடைய மேல் அதிகாரி என்ன சொல்றாரோ அதை போய் ராணுவ பார்டர்ல நின்று சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அங்க இருக்க அவங்க எளிமையெல்லாம் கொல்றார், ஒரு உயிரை கொல்றார். தவறான செயல தான் இருக்கலாம், ஆனா தன்னுடைய அதிகாரி சொல்றதுதான் அவர் செய்யறார். அது பாவம். இது அவருக்கு நான் ஒரு 10 பேரை கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கலாம், நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணும், நிறைய மெடல் குத்தும், மார்ல முஞ்சி ரவி அங்க எங்க குத்துவாங்க, குத்தி அவருக்கு நிறைய அந்த அவார்டு இந்த அவார்டு எல்லாம் கொடுப்பாங்க, ஒரு உயிரை கொண்டதுனால. பாவமே இல்லை. இது உதாரணம் நான் சொல்றேன். நான் அதே அதிகாரி, ராணுவ அதிகாரி இங்க வந்துட்டார், வீட்டுக்கு வந்துட்டார், லீவ்ல வந்துக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரனே காய்கறி பிரச்சனை, முருங்காய் என் வீட்டு வழியா வந்துச்சு, கீரை என் வீட்டு வழியா வந்துருச்சு, ஏதோ காவா என் வீட்டு வழியா வந்துருச்சு அப்படின்னு சண்டை போட்டு அங்க போய் துப்பக்கத்து கொண்டா அது பாவம் இல்லையா? இல்லையா? அப்ப அது வேற்றுமை இருக்குங்கல்ல. பார்டர்னா கொலைதான், இங்க வீட்டுல இருந்து வீட்டு தகராறு பக்கத்து வீட்டுக்காரன் தோண துப்பாக்கி கொண்டாருன்னா இதுவும் கொலைதான். ஆனா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுதான் என்னது, அகங்காரம் கிடையாது. அகங்காரம் இருந்தா கூட சரி, அகங்காரம் அதாவது தெய்வீகமான அகங்காரம் இருக்கணும். அகங்காரம் 2 விதமான அகங்காரம் இருக்கு. தெய்வீகமான அகங்காரங்கிறது பற்றுதல் அகங்காரம் ஒண்ணு இருக்கு. பற்றுதல் அகங்காரம் நம்ம பந்தப்படுத்தும், கொலை கூட பண்ணுவோம், என்ன வேணாலும் செய்வோம் அந்த அகங்காரம். ஆனா இந்த அகங்காரம் அவன் தர்மத்தை சரியா வராம செஞ்சான்னா அவனை கொல்லலாம், தர்மத்தை அவன் ஃபாலோ பண்ணாம அதர்ம வழியில போனான்னா அவனை கொல்லலாம், அது பாவமே அல்ல அப்படின்னு சொல்லுது. அவன் அந்த புத்தி வந்து பற்றுதல் இருக்காது. ஏன் அவனை கொல்றதுனால சமுதாயம் மேன்மை அடையுது, அந்த மாதிரி தன்மையில அவன் கொல்றான்.
அவன் கொன்னானா, அவனை நான் கொன்னா எனக்கு வந்து ஆதாயம் நினைச்சு கொன்னானா அது பற்றுதல். அதுதான் இங்க சொல்ல வர. புத்தி பற்றுதல் இல்லாம இருக்கணும். அகங்காரம் இருந்தா கூட பௌதிக அகங்காரம் இருக்கணும். பௌதிக அகங்காரம் இல்லாம, அகங்காரம் இன்றி பொய் அகங்காரம், அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. புத்தி பற்றுதல் இல்லாம இருக்கணும். இவ்வுலகில் மனிதர்கள் கொல்ல செய்தாலும் கொல்பவன் அல்ல அப்படின்ற. அப்போ ஒரு ராணுவ அதிகாரி நம்ம விளக்கம் கொடுக்க முடியும் இல்லைங்களா? இந்த படம் பாருங்க, நமக்கு அதுதான் காட்டி கொடுக்குது இல்லைங்களா? ஒரு நிமிஷம். ராணுவ அதிகாரி வந்து அவங்க மேஜர், அவங்க மேல இருக்க அதிகாரியினுடைய கட்டளையை வந்து நிறைவேற்றுறாரு. நாட்டுக்காக, மக்களை காக்குறதுக்காக கடமையை செய்யறாரு. அதே போல பகவானை மையமாக வைத்து செய்யக்கூடிய எந்த செயலுமே பக்க விளைவுகளை ஏற்படுத்துறது இல்லை. அது கொலை செய்தாலும் கொலையாக கருதப்படாது. அர்ஜுனன் என்ன செய்யினாரு? நீ என்னை நினைச்சிட்டு போரிடுதல் செய்ய, உன்னை எந்த பாவ விளைவும் உனக்கு வராது அப்படின்னாரு. அதனால சுயநலத்துக்காக இதே ராணுவ அதிகாரி வீட்டுல போய் அவன் என்னை திட்டான், அவன் என்னோட சண்டை போடுறான்ட்டு அவன் துப்பாக்கி எடுத்து சுட்டா அது பயங்கர ஒரு பாவம் இல்லையா? அவனுக்கு கொலை தண்டனை கூட வரும். அது சுயநலனுக்காக. ஆனா பொது நலனுக்காக கடமையை செஞ்ச, அதனால வந்து விளைவு கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதா, ரொம்ப அழகா சொன்னாங்க பாருங்க. சோ அந்த மாதிரி இருக்கணும். அப்ப நான் தான் செயலாற்றவன் என்று எண்ணாதவன் என்ன சொல்லுவான் பாருங்க. புத்திசாலியின் பார்வை எப்படி இருக்கும் பாருங்க. தன்னை மட்டுமே காரணமாக காணாதவன், பொய் அகங்காரத்தினால் துன்பப்படாமல் இருப்பவன். பொய் அகங்காரம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா பௌதீகம், அகங்காரம் ஆன்மீகம் இல்லைங்களா? பொய் அகங்காரத்தில் துன்பப்படாமல் இருப்பவன், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். பொய் அகங்காரம் அவனுடைய புத்தி பற்றிலிருந்து விடுபட்டு உள்ளதால் அவன் பந்தப்படுவதில்லை. அவன் புத்தி என்னமா இருக்கு தெரியுங்களா? எது செஞ்சாலுமே சரி, இது பகவானுக்கு செய்யற சேவை, பிரதி பலனை எதிர்பார்க்காம செய்யணும். பலனை எதிர்பார்க்காம செய்யணும் இல்லைங்களா? இப்ப நேற்று எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் வந்து அமாவாசை கும்பிட்டுருப்பீங்க. மாலை அமாவாசைன்னு சொல்லுவோம். எல்லாருக்கும் மூதாதையர்களுக்கும் முன்னோர்களுக்கும் முப்பாட்டனர்களுக்கும் நம்ம திதி கொடுத்துருப்போம் இல்லைங்களா? அது நம்மளுடைய கடமை. நம்ம செஞ்சா நாம புண்ணியம், நம்ம குழந்தை புண்ணியம் நல்லா இருக்கும், நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு நினைச்சோம்னா அது மோகம். அது மாதிரி செய்யவே கூடாது. இது என்னுடைய கடமை, இது என்னுடைய தர்மம், என் தாய் தந்தரைக்கும் என் பாட்டனாருக்கும் முப்பாட்டனாருக்கும் என் செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு நினைக்கணும். அது இதனால எனக்கு பலன் வருதுன்னு நினைச்சான்னா அது மோகம் இல்லைங்களா? அதுதான் வேற்றுமை. அதுதான் அகங்காரம் இருக்கக்கூடாது. அகங்காரம் இருந்தனா இது செஞ்சா எனக்கு புண்ணியப்பா, இது பொய் அகங்காரம். அகங்காரம் என்னுடைய தர்மம், இது நான் செஞ்சே ஆகணும். இந்த அகங்காரம் ஆன்மீக அகங்காரம். தர்மம் தான் ஆன்மீக அகங்காரம். பொய் அகங்காரம்ன்றது மோகத்துல போய் விடும். அப்போ பொய் அகங்காரத்தால் துன்பப்படாமல் இருப்பவன் அதுல இருந்து அந்த பிரச்சனையை கலந்துக்காம இருப்பான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னும் விளக்கமா பாருங்க. பரமபுருஷ பகவான் வழிகாட்டுதலின்படி பகவான் கிருஷ்ணர் செய்யப்படும் செயலுக்கு விளைவுகள் இல்லை. நேற்று நான் வரும்போதே பாத்தீங்கன்னா சென்னைக்கு வரும்போது 4 மணி ஆயிடுச்சு. 3:50 தான். நான் 3:45 தான் இதுல பெரம்பூர் இறங்குறேன். நான் ட்ரெயின் விட்டு இறங்குறேன். உடனே அங்கிருந்து பிடிச்சிட்டு நேரம் இங்க வரத்துக்குள்ள மணி ஆகி போச்சு. உடனே என்ன பண்ணேன், நான் வரும்போது நம்மளுடைய அங்க வந்தவங்க எல்லாரும் கேட்டேன், மாதிரி மாலி அமாவாசை தாய் தந்தருக்கு திதி கொடுக்க முடியல அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க, நீ தீட்சை வாங்கியிருக்கிற, ஒன்றும் அவசியம் இல்லை, நீங்க வந்து ஹரிநாமத்தை சொல்லிட்டே இரு, பகவானுக்கு கருணையில பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இரு, பகவானுக்கிட்ட ஒப்படைச்சிரு, நீ வந்து ஹரிபக்தியோட செயல்பட்டுட்டே வா, அப்படி பகவான் நாமம் சொல்லிட்டே வா அப்படின்னு. உனக்கு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் டைம் இருக்கு, நீ போயிட்டு ஏதாவது ஒரு கொலைக்கரையில போயிட்டு நீ அதை தர்ப்பணம் கொடுத்துரு அப்படின்னாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து தர்ப்பணம் கொடுக்கறது 12 மணிக்குள்ள கொடுக்கணும், அதுதான் காலக்கெடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எனக்கு என்ன, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ட்ரெயின்ல வரும்போதே அதை ஸ்லோகம் படிச்சுக்கிட்டு அந்த இதை படிச்சுக்கிட்டே வந்தேன். அதுக்குன்னு ஒரு சில ஸ்லோகம்லாம் இருக்கு, நல்லா படிச்சுக்கிட்டே வந்து பாராயணம் பண்ணிட்டு தான் வந்தேன். ட்ரெயின் விட்டு இறங்கின உடனே வீட்டுல வந்தோன்னு தூக்கி ட்ரெஸ்லாம் தூக்கி போட்டு குளிச்சுட்டு உடனே திலகத்தை எடுத்துட்டு நேரம் எங்க போனேன், திருவள்ளூர் வீரராகவன் கோயில் போனேன். திருவள்ளூர் போயிட்டு வீரராகவன் போயிட்டு அவரை போய் தரிசிச்சுட்டு பாஸ் இருந்தது என்கிட்ட, விஐபி பாஸ், அந்த பாஸ் எப்படியோ கிடைச்சிது. உடனே போயிட்டு கூட சொல்லிட்டேன், போயிட்டு உடனே வெள்ளம் கரைச்சிட்டேன், ஆத்துல வெள்ளம் கரைச்சேன், குளத்துல வெள்ளம் கரைச்சிட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு உடனே டக்குன்னு பகவானை போய் பார்த்துட்டேன். அனுகிரகம் அது கரெக்டா உள்ள போகும்போது மணி பாத்தீங்கன்னா 6 மணிக்குள்ளே பார்த்துட்டேன் சாமியை.
பகவானை தரிசிட்டு முடிச்சுட்டு அப்பா நம்ம கடமை முடிச்ச. இது என்னன்னா அகங்காரம் தான். ஆனா இது என்னுடைய தர்மம் இல்லைங்களா? அந்த அகங்காரம் இருக்கணும் இல்லைங்களா? பொய் அகங்காரம் இருக்குது. ஆனா பகவான் கிட்ட அது முறையிட்டு பகவான்கிட்ட பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 18வது பதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பதம். இது ரொம்ப நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரபுஜி கொஞ்சம் இந்த ஆன்மீக அகங்காரத்தை சொல்லுங்க பிரபுஜி. ஆன்மீக அகங்காரம் கொஞ்சம் ஆன்மீக அகங்காரம் சொல்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, எப்படியாவது இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும் நினைக்கிறீங்களா? இல்ல மத்தாஜி? நினைக்கிறேன் பிரபுஜி, நினைக்கிறேன். இதுதான் அகங்காரம். இதுதான் ஆன்மீக அகங்காரம். எனக்கு எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இங்க வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பகவானை பத்தி அவருடைய அனுகிரகத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதுதான் ஆன்மீக அகங்காரம். நான் இன்னைக்கு கோவிலுக்கு போகணும், கோவில்ல போய் நான் பணிவிட பண்ணணும், பகவானுக்கு செய்யறோம், அந்த அகங்காரம். எனக்கு இன்னைக்கு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும், நான் 5 விதமான டிஷ் பண்ணணும், 5 விதமான அலங்காரம் பண்ணணும், அவருக்கு 5 விதமான செயல்பாடு பண்ணணும், ஏதாவது ஒண்ணு, இதெல்லாம் அகங்காரம். இது ஆன்மீக அகங்காரம். பொய் அகங்காரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா பௌதிகம் கலந்து வரும். அது நம்ம பந்தப்படுத்தும். அந்த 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 அகங்காரம் நம்ம பந்தப்படுத்தும். பகவானை சார்ந்து செய்யற எல்லாமே ஆன்மீக அகங்காரம் தான். நான் இன்னைக்கு இல்லப்பா, நீங்க 16 ரவுண்டு நான் இன்னைக்கு பண்ணி ஆகணும் அப்படின்னும் போது அப்புறம் ஒரு என்ன பண்றீங்க, நீங்க அகங்காரத்தோட சொல்றீங்க. ஆனா இந்த அகங்காரம் எங்க பண்ணா பகவானை மையப்படுத்தி சொல்றீங்க. நீங்க பகவானுக்கு 3 விதமான பிரசாதம் நான் இன்னைக்கு பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு முடிவெடை கொடுக்குறீங்க, தீர்க்கமான முடிவுனா அகங்காரத்தோட முடிவெடுக்கிறீங்க. அது பகவானுடைய அனுகிரகத்தோட பண்றீங்க. பகவானுக்காக பண்ற அகங்காரம் எல்லாமே ஆன்மீக அகங்காரம். நம்மள பந்தப்படுத்தாது, நம்மள முக்தி கொடுக்கும். சரிங்க பிரபுஜி, புரிஞ்சது பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 18வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி, டைம்ல மாதாஜி படிங்க படிங்க. ஞானம் நேயம் பரிஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் சர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ 18வது பதத்துல நம்ம வந்துட்டோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த படத்தை முடிச்சு நம்ம உள்ள போலாம். என்ன சொல்றேன்னா, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3 செயலை தூண்டுபவை, புலன்கள் செயல்கள் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். ரொம்ப உன்னிப்பா கொஞ்சம் தெரியும் பாருங்க. ஞானம், அந்த ஞானம் பெறக்கூடிய பொருள், அறிபவன். இது வந்து பாத்தீங்கன்னா செயலை தூண்டுபவை. புலன் செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. இப்ப இந்த ஃபோர்ஸ்மேன் இருக்கார், அவர் என்ன பண்றாரு பாருங்க. அந்த பாலை வந்து கரெக்டா அதுக்குள்ள போகணுன்றதுல அவர் தீர்க்கமா ஒரு முடிவு பண்றார். என்னது? அந்த செயலை தூண்டுவை. அப்ப அறிவு, இந்த பாலை கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற அறிவு, பாலை எடுத்து அடிக்கணும் அறிவு, அதை போய் இப்ப பேஸ்கெட்ல போய் உள்ள விழணுன்ற அறிவு, இதெல்லாம் யார் பண்றா? அறிபவன் யார்? இது வந்து செயலை தூண்டுபவை இது. ஆனா புலன்கள், இந்த புலன்கள் வந்து கை, கண்ணு, மூக்கு, உடல், இதெல்லாம் புலன்கள். இந்த புலனை உண்டானது செயலை உண்டாக்குவது. இப்ப ஞானேந்திரங்கள், கர்மேந்திரங்கள் ரெண்டுமே செஞ்சாதான் நமக்கு ஞானங்கள், இது நம்ம முக்தி கிடைக்கும் இல்லைங்களா? கர்மேந்திரம், ஞானேந்திரம் இரண்டும் செயல்பட்டாதான் நம்ம முக்தி கிடைக்கும். ஞானேந்திரங்கள் மட்டுமே செஞ்சோம்னா அப்போ கர்மேந்திரங்கள் செய்யாம எப்படி ஞானேந்திரம் மட்டும் செய்ய முடியும்? ஞானம் விட்டா மட்டும் பொத்தாது, செயல்படுத்தணும் இல்லையா? செயலை தூண்டுபவை இல்லையா? அது புலன் மூலியமா செய்யணும். செய்பவன் யார்? அது செயலியன். இந்த ரெண்டுமே சார்ந்ததுதான் இருக்கணும் இல்லைங்களா? அதுதான் அறிவு தாரம். அறிவு சாரம் நம்ம செயல்திறன் ரெண்டுமே இருக்கணும். அப்பதான் இந்த கரெக்டா அந்த பாலை கொண்டு போய் அவங்க போய் செய்ய முடியும். அறிவு மட்டும் இருந்தா பொத்தாது. அறிவு மட்டும் இருந்ததுன்னா பைத்தியக்காரன் தான் ஆயிடுவான். படிச்சுக்கிட்டே இருந்தா பைத்தியக்காரன் தான் ஆக முடியும். அதை செயல்படுத்தணும். செயல்படுத்தினாதான் அவன் இன்னும் நிறைய ஞானம் கிடைக்கும். பிராக்டிக்கல், தேரி பிராக்டிக்கல் இருக்கு இல்லைங்களா? ரெண்டுமே அவர் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இருக்கு. மாத்தி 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 நம்ம போயிட்டே இருக்கணும். படிச்சுட்டே இருந்தா மட்டும் நமக்கு கிடைக்காது. அதை செயல்படுத்தும் போது நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும், அந்த விஞ்ஞானம் புரியும் இல்லைங்களா? அதுதான் சொல்ற, செயல் எது தூண்டுகிறது, எப்படி செயல்படுகிறது? அறிவு, ஞானம். அப்போ செயல் வந்து கர்மா இல்லைங்களா? அப்ப அறியப்படும் பொருள் நேயம், அறிபவன் இருக்குதான் அப்படின்னு சொல்றது. அப்ப புலன்கள் செய்ய வேண்டிய கருவிகள், காரணம், செய்பவன் கர்த்தா. இன்னும் விளக்கமா பாருங்களேன்.
எது தூண்டுகிறது அப்படின்னா அறிவு. இப்ப ஒண்ணு இல்லை, இந்த எலி வந்து பாலை குடிக்குது இல்லைங்களா, இது அறிவு, அது பால், இது பால். அறியப்படும் பொருள் என்ன? அறிபவன் யார்? அந்த குழந்தை என்ன பண்ணுது, அந்த பையன் என்ன பண்றாரு பாருங்க, அந்த அவன் தான் அறிவா இருக்கிறான், அறிபவன். அறியப்படும் பொருள் என்ன? அந்த பால். இந்த பால் இந்த ரேட்டுக்கு, எலிக்கு ஊத்துனா அது குடிக்கும் இல்லைங்களா. அப்ப எது தூண்டுகிறது இல்லைங்களா? இன்னும் விளக்கமா பாருங்க, அடுத்த ஸ்டேஜை பாருங்க. அப்போ எது செயல்படுத்துகிறதுன்னு பாத்தீங்கன்னா, செய்பவன், செயல் அருந்துவது, உடல் மற்றும் புலன்களால் அருந்தப்படுவது. அப்ப ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. அங்க என்ன பொருள்? அப்போ அவன் வந்து வெறுமனே என்ன பண்றான், இந்த பாலை ஊத்தனா நல்லது, நம்மளும் இந்த பால் குடிச்சா நமக்கு நல்லது அப்படின்னு அறிவு திங்க் பண்ணுது. ஆனா செயல் மூலியமா அவன் செய்யும் போது பாத்தீங்கன்னா, அந்த ரேட்டுக்கும் பால் கொடுத்துடுறாரு, அவரும் அந்த பாலை குடிக்கிறார். இது கர்மா. அதாவது நம்ம 13ல படிச்சோம் இல்லைங்களா, கர்மேந்திரங்கள், ஞானேந்திரங்கள், அந்த இரண்டுமே செயல்படணும். அப்போ செயல், புலன், செய்பவர், கர்த்தா. அப்ப யார் பண்ணா? நாம தான் பண்ணோம். வெறும் ஞானம் மட்டும் இருந்தா போதுமா? எனக்கு இருந்தா போதும். அது எப்படி செயல்பட முடியும்? செயல்பட்டாதான் அந்த ஞானம் முத்தி கிடைக்கும் இல்லைங்களா. இப்போ நான் படிக்க போறது இந்த ஸ்லோகத்துல இருந்து 19ல இருந்து 40 வரைக்கும் முக்குணங்கள். இனிதான் நம்ம அந்த பேப்பர் பேனா எடுத்து வச்சுக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இனி வந்து ஒரு பதம் மூலியமா நம்ம பார்க்க போறோம். 40 பதம் வரைக்கும் அப்பமா முடிஞ்ச வரைக்கும் நோட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்போ என்ன சொல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்குணங்கள் விளைவுகள் என்ன, முடிவு என்ன பகவான் கொடுக்கிறார். 2 விதமான செயல்பாடு முக்கியமா இது. முக்குணங்கள் விளைவுகள், அதோட முடிவு நம்ம கொடுக்கிறார். அப்போ இந்த முக்குணங்கள் நமது அதாவது மனநிலைக்கு எவ்வாறு ஏற்றவாறு நம்மளை பந்தப்படுத்துகிறது. இந்த 5 விதமான செயல்பாடு என்னது? ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி. இந்த 5 விதமான செயல்கள்ல நாம எப்படி பந்தப்படுறோம், எப்படி செயல்படுறோம், எப்படி நமக்கு புரிதல் கிடைக்குது, என்ன நாம வந்து ஒரு முடிவுரை கொடுக்குறோம், அத உறுதி, ஸ்ட்ராங், அந்த உறுதி எப்படி கொடுக்குறோம், எப்படி நம்ம ஹாப்பினஸ் இருக்கிறோம் அப்படின்றத நாம இருக்கிறோம். இந்த 5 செயல்பாடுமே அந்த முக்குணங்கள்ல சார்ந்த இருப்போம், எப்படி இருக்கிறோம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா இது ஒரு சிக்கல் தான். இந்த படத்துல பாருங்களா, ஒருத்தர் அப்படியே முடிச்சு எல்லாம் போய் மாட்டிக்கிறார், அவர் வலையில போய் மாட்டின மாதிரி மாட்டின்னு தான் இருக்கிறோம். இந்த புரிதல் இல்லாம இருக்கும், ஞானம் இருக்கும், டாக்டர் படிச்சிருப்போம், இன்ஜினியர் படிச்சிருப்போம், ஆனா பௌதிக சட்டம் தான் தெரிஞ்சிருக்கும், ஆன்மீக சட்டம் தெரியாது. அப்ப ஒரு குழப்பத்துல தான் கிடப்போம். என்னப்பா நம்ம இவ்வளவு வசதி இருக்கு, இவ்வளவு படிச்சிருக்கிறோம், நம்ம ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது? அப்ப அந்த புரிதல் இல்லை, ஆன்மீக புரிதல் இல்லை இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதை பத்தி ரொம்ப அழகா முடிவுரை பகவான் கொடுக்கிறாரு. பாப்போமா இதுல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு கண்ணுக்கு புலப்படாத கயிறு. உண்மையை சொல்ல போனா கண்ணுக்கு தெரியாத புலப்படாத கயிறு தான் அது இல்லைங்களா. நானே அதில் முழுவதும் பந்தப்பட்டு உள்ளேன், இப்பொழுது அதை நான் பார்க்கிறேன், அதிலிருந்து விடுபட முயற்சி செய்ய போகிறேன். எதுல இருந்து? இந்த 40 பதம் வரைக்கும், 19ல இருந்து 40 பதம் வரைக்கும் பகவான் கொடுக்கறது. இது கண்ணுக்கு தெரியாத கயிறு, இந்த கயிறை நம்ம அதுல இருந்து விடுவிக்க போறோம். பாப்போமா? முதல்ல பார்ப்போம். முக்குணங்களான மகிழ்ச்சி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். ஆனா உண்மையை சொல்ல போனா இந்த 3 குணமே இருக்கக்கூடாது, இதுதான் இம்பார்ட்டன்ட். இருந்தாலும் நாம இது வரைக்கும் இருந்தோம், கர்மகாரியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தோம் இல்லைங்களா. அப்ப நாம என்னதுல இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலில் விஷம் போல இருக்கும். ஏங்க சுகி கூப்பிட்டுச்சு, நான் கிளாஸ்ல இருக்கேன்னு சொல்லுங்க. முதல்ல விஷம் போலதான் நம்ம செயல்படும். சத்துவ குணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா விஷம் போலதான் இருக்கும். ஆனா முடிவுல பாத்தீங்கன்னா அமிர்தம் கிடைக்கும். இது சத்துவ குணம். தன்னுணர்வு அடைவோம் சத்துவ குணத்துல இருக்கும்போது. சுகி கூப்பிட்டுச்சு, நான் கிளாஸ்ல இருக்கேன்னு அதே மாதிரி ரசோ குணத்துல இருந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அமிர்தம் போலதான் இருக்கும். எனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கும். அப்ப புலனின்பம் எழுதல், அதாவது புலனின்பத்திலே நாம அதுல முழுகி கிடப்போம். அதே தமசுல பாருங்க, மனம் போல ஆனது. ஏன்னா அவனுக்கு அந்த ஞானமே இருக்காது, தமசுல இருப்பார் அவர். எப்பவுமே வந்து பந்தப்பட்ட புத்தியே இருக்கும் அவருக்கு, ஒரே சோம்பேத்தனமா இருப்பார் இல்லைங்களா. 14ல படிச்சோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருப்பார், சோம்பேத்தனம் இருக்கும், இந்த மாதிரி செயல்பாடு இருக்கும். அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க செயல்படுவார் இல்லைங்களா, செயல்படுற ஆத்மாக்கள். அப்ப நம்மளோட மகிழ்ச்சியான தேடலில் அது நீடித்திருப்பதா, பலனுள்ளது, அதாவது பயனுள்ளதா, மேலும் ஆன்மீக வழிக்கு உகந்ததா என்பதை பார்க்க நாமும் மறுபடியும் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம டிக் பண்ணிட்டே வர போறோம். ஒரு குணத்துல எந்தெந்த குணத்துல இருக்கணும் நம்ம டிக் பண்ணிட்டே வரோம். இது நமக்கான புரிதல். இதுல எந்த ஒருமுறையும் இல்லாம நீங்களே உங்களுக்குள்ளேயே நீங்க செயல்பட்டுங்க. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா.
சரி, இப்ப படிக்கலாமா? டைம் ஆயிடுச்சு. இப்ப பிடிக்கணும். இது ஆரம்பிச்சுன்னா இன்னொரு 10 நிமிஷம் ஓடும். எனக்கு 8:30 மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கு. நாளைக்கு நாம 20 19 20 21 21 நாளைக்கு படி. என்ன மாதாஜி? முடிக்க முடியாது பிரபு இன்னைக்கு. இது முடிக்க முடியாது. எனக்கு சொல்ல ஆரம்பிச்சேன்னா கண்டிப்பா எனக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும். 4 பதம் இது முடிக்கிறதுக்கு. சரி, நாம நாளைக்கு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்ராய கல்பசந்தி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம.